வணக்கம், இது ஹெச் கேமிங் தமிழ். நான் உங்களுக்கு தனுஷ் பண்றோம். அர்ஜுன். நீங்க ஒன்றும் லைக் பண்ணாம இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்புறம் மறக்காம ஷேர் பண்ணுங்க, அப்புறம் அந்த பெல் ஐக்கானை அழுத்திடுங்க. கீழே கமெண்ட் செக்ஷன் ஒன்று இருக்கு, அதில் இந்த மாதிரி புது கேம் வந்து ப்ரோ அதை ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுவோம். சுடாதரா கிளவா. ஓகே, இன்னைக்கு நம்ம கிராணி சாப்டர் 3 ட்ரெயின் எஸ்கேப் தான் பண்ண போறோம். இதுக்கு முன்னாடி நம்ம கிராணி சாப்டர் 3 கேட் எஸ்கேப் பண்ணியிருக்கோம். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் தரோம். யார் எல்லாம் ஒன்றும் பார்க்கலையோ அவங்களாம் போய் பார்த்துட்டு வாங்க. அதில் நிறைய ஃபன்னியான மூமெண்ட்ஸ் நடந்திருக்கு. வெங்கட் பயப்படுற மாதிரியான மூமெண்ட்ஸ் நடந்திருக்கு. தேவையாது. ஓகே, நம்ம தொடர்ந்து சம் கேம் பிளே வீடியோக்குள்ள போலாமா? எல்லாமே சரி வாங்க, கேம் பிளே வீடியோக்குள்ள போலாம். ஓகே, நம்ம திருப்பியும் எதுக்கு இந்த வீட்டுக்கு வந்திருக்கோம்னா, நம்மளோட ஒரு ஜாமான விட்டு இங்க போயிட்டோம். தீப்பெட்டிக்கு 2 பக்கம் வரசா தீப்பெட்டிக்கும், ஆனா தலைவர் ஜிபி முத்துக்கு ஜாமான் வரசுனா ஜாமான்னு சொன்னோடனே நீங்க வேற மாதிரி நினைச்சுக்காதீங்க. எங்க பொருளை நாங்க ஒண்ணு விட்டு போயிட்டோம், அதனால தான் திருப்பி வந்திருக்கோம். அதனால தான் திருப்பி வந்து எடுக்கலாம் அப்படின்னு வந்திருக்கோம். கிளவி இதெல்லாம் தெரியும் எங்களுக்கு. இதெல்லாம் தெரியாமவா திருப்பி வந்திருக்கோம்ல, சும்மாவா அது வீடு அப்படி கட்டி வச்சிருக்கோம்டா. தெரியும்டா சொன்னா கார் பத்தியா கார் இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டா போ கதவு பக்கத்துல இதுக்கு ஓவர் சீன் போடலாம். கேளலாம், நானே ஒரு சாமான விட்டு போயிட்டேன்னு வந்திருக்கிறேன். ஒரு பொருளை விட்டு பொருள், அது என்ன பொருள்னா உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அது என்ன பொருள்னு உனக்கு தெரியாத சொல்லிடுறேன். இதுதான் இந்த பொருள் தான் நம்ம விட்டு போயிட்டோம், அதனால எத்தனை போ வந்திருக்கோம். அதனால திருப்பி இங்க ஒரு சாலை, அதனால தான். ஓகே, இங்க ஏதாவது இருக்கா? லக்கு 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 லக்கு. மக்களே, இதுல சின்ட்ரைனா இருக்கு. கிராணி சாப்டர்ல கேட் எஸ்கேப் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வெங்கட்டுக்கு சின்ட்ரைனா எவ்வளவு பயன்னு துரத்தி அடிச்சிருக்கோம். ஐயோ, சவுண்டு போட்டனே. சரி கிளவிக்கா, அது கேட்காது. இதுக்குள்ள என்ன இருக்கிற பார்க்க, இதுக்குள்ள ஒன்றும் இல்லை. உன்னோட ஃபேவரட்டான வாட்டர் என்ன ரொம்ப அமைதியா இருக்கு. வாய வச்சுன்னு சும்மாடா, போன வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோ. எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. ஆனா என்னடா ஸ்டார்டிங்ல டேட் வந்துட்டேன். இப்ப திருப்பி இதை ஓபன் பண்ண படுத்துறானே. வாய சும்மான்றா. ஒரு வாட்டி சின்ட்ரைனா முழுசா காட்டுறா. ஏன்னா ஓடுறான் வெளியே வரானா கிணவன். கண்டுபிடிச்சேன் வெப்பன் கீ அதெல்லாம் கண்டுபிடிச்சேன். இது எங்க போகணும்? பின்னாடி வந்துச்சா சென்ட்ரினா. ஒரு வாட்டி கூட சென்ட்ரினா பார்க்க விட மாட்டேங்கிறேன். என்னடா வேணும் உனக்கு? கல்லு. நான் உன்னை கேட்டேன்.
நீ கிழவனா மக்களே வெங்கிட்டு ஊர் கிழவன் டேமண்ட் ஏன்டா நீ ரொம்ப சீக்கிரமா செத்துட்ட உண்டானதான்டா டேய் கிழவி போடு மணியே மணியின் ஒளியே ஐயோ குண்டல்ல குண்டு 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 குலோப்ஜாம் குண்டு குலோப்ஜாம் நம்ம ஆச்சு குலோப்ஜாம் அப்பா குண்டு கடிச்சிச்சு ஈஸியா செத்து போயிட்டானே ஃபர்ஸ்ட் பொன்னி இங்க வந்து இருக்குது கிளவி கிளவி நில்லு கிளவி மேடம் நில்லுங்க மேடம் ப்ளீஸ் ஒரே ஒரு வாட்டி ரெசின்ட் நான் முழுசா காட்டுறேன் ஓகே இது நம்மளுக்கு தேவையே இல்லை ட்ரெயின் எஸ்கேப்புக்கு என்ன தேவை ஆக்சிலேட்டர் கீ இது ஓகே நம்மக்கிட்ட ஒரு பார்ட் கிடச்சிச்சுல இது எடுத்துன்னு போய் முண்டகால் ஸ்பீட் ரன் இன்னைக்கு இது என்னது ஸ்டிங் ஷாட்டா இது பேர் ஆமாம் ஸ்டிங் ஷாட் போடு இங்கே அடிச்சிட்டோம் நெக்ஸ்ட் வேற ஒன்று இருக்குமே அதான் இங்கே போடு பிளான்ட் எங்க இருக்கு ஞாபகம் இருக்குல உள்ளடா உள்ளல போனா முன்னாடி கிளவி நின்று என்ன இருக்கு என்ன சாவி சேஃப்டி என்னடா தேங்காய் இப்படி இருக்கு கிளவி என்ன கொழுப்பா உனக்கு கொழுப்பு எடுத்த கிளவி கொழுப்பு குறையணும் தானே அவளே ஓடிட்டு இருக்கா கொழுப்பான்னு கேக்குறேன் நம்ம பின்னாடி வர்றோம் இங்க ஒரு கல் இருக்கு நான் இதை பொறிக்கிறேன் கொழுப்பு இது ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுப்போ நான் ஓடு அப்பா தபஸ் இப்போ என்ன பண்ணுவேன் கிளவி தோர்த்துது கிளவன் ஓடுறான் இந்த கிளவி தோர்த்துவாங்க நம்மள தேடி ஓடிட்டு இருக்கான் அப்படி சொல்லு எடுத்துட்டோனே தெரியாம எடுத்துட்டோம்டா எங்க வராங்களாம் பாப்போம் வாங்கடா டேய் வாங்கடா வரட்டாடா கிளவி கண்ணை பாத்தியா கிளவி கண்ணு பண்ணு மாதிரி இருக்கு முடிச்சிட்டோம் நான் போய் முத்துருவா எங்களா வேங்கட்ட எவ்வளவு பெரிய அப்பாட்டாக்கர் தெரியுமா நான் திரும்பி வருவேன்டா இன்னைக்கு பேர்லாக்கி
பேரலாக்கினா பேட்லாக்கி கடைசி இருக்குது நம்மளுக்கு வேஸ்ட்டு இது. கீழே போறதுடா சரி சார் என்ன பாஸ்ட் பார்த்தல அப்படியே போய் ஓடுது ஆமாடா உனக்கு வந்து காட்டுவாங்க ஏய் கிளம்பி வா ஃபஸ்ட்டே காமிச்சோமே தூங்கின்னு இருக்கும்போது சுட்டோமே. ஐயோ கண்ட இடத்துல வந்து அடிச்சு போட்டான் ஒரு பண்ணி. முன்னே சேர்த்து நல்லா சொல்றான். கிளம்பி வந்திருப்பாள. ஆமா அந்த கிழவனை தேடுறதுக்குள்ளே நமக்கு 1/2 மணி நேரம் ஆயிடுச்சு. இதுல தொடர்ந்து பார்க்கலாம். சொல்லிதோடா. இது நிஜமா நடந்தது. ஒரு காட்டுல இருந்த ஒரு பாலடைஞ்ச பில்டிங்க்கு நைட் நேரத்துல ஒரு 2 பேர் சர்வைவுக்கு போயிருக்காங்க. அந்த சர்வைவ்ல போறா பாரு. அந்த சர்வேல 2 பேரும் அந்த சர்வேல 2 பேருமே மேல ஒரு சின்ன குழந்தை ஒரு சத்தத்தை கேட்டுட்டு இருக்காங்க. சரி மேல போய் பார்த்தப்போ அங்க ஒரு சின்ன பையன் இருந்தான். அவன் கிட்ட வந்து கேட்டாங்க, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டாங்களா. அவங்க திரும்பும் போது அவங்க 2 பேருமே ரொம்பவே பயந்துட்டாங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா அவன் கிட்ட கை இல்லை. அவன் வந்து என்னோட கையை நான் இங்க தொலைச்சிட்டேன், அது தேட வந்திருக்கேன்னு சொன்னானா. உண்மையாவே நடந்ததுடா. வச்சுட்டு போயிருக்கா பாரு. சரிங்க வரா. நீ அதுல கால் வைக்க மாட்டியா? சில தடங்கள்னால் நாம அடி வாங்க நேர்ந்து விட்டது. அதனால டே 3 ஆயிடுச்சு. ஆமா. ஓ டே 2 அடி வாங்கினது அத. ஓடு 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 ஓடு. ஸ்பீட் ரன் நீ பார்த்தது இல்லையே. நீ செஞ்சாலும் பார்க்குற மாதிரி இருக்காது. சொல்லிட்டாரு இவரு. என்ன இருக்கு இதுல? நான் தான் சொன்னேன் கூட என்ன பேய உட்கார்ந்துட்டு இருக்கு. செட்கி ஓகே. என்னாச்சு? சரி கரெக்டா இறங்கி வந்திருக்காடா. ஆனா அப்ப நீ அந்த பாட்டியை பார்த்து கூப்பிடாம இருந்திருந்தா இந்நேரம் அடி வாங்கியிருக்க மாட்டேடா. டே 4 போன வாட்டி கேட் எஸ்கேப்ல டே 4ல தான் ஜெயிச்சோம். அதே மாதிரி இன்னைக்கு டே 4 தான். பார்க்கலாம். ஜெயிக்க மாட்டேன். ஐயோ உன் புருஷன் காரங்க அவரு தூங்கிட்டு இருக்காரு.
ஏன் நீ போய் தூங்க வேண்டானே? நீ மட்டும் என்னத்துக்கு வீட்டுக்கு தான் சுற்றினுக்கிற? ஊரெலாம் சுட்டுறா. ஊர் கிளவிடா இது. ஒரு ஊர்லேயும் ஒரு கிளவி வந்து நாட்டாம நியாயம் சொல்ல பார்த்திருக்கியா? அந்த ஊரில் இப்படி நடந்துச்சு அப்படின்னு. அந்த மாதிரி ஊர் கிளவி இது. ஊர் கிளம்பி வந்துட போகிறான். ஓகே, இதில் எதுவும் இல்லை. நான் மேலே போயிடலாம். இது பேர்லக்கி. பேர்லக்கி கிடச்சிச்சு. செட்கி செட்கி எதுக்கு? ட்ரெயினில் என்ன செட்டாக இருக்கு? இல்லை, அதுக்குள்ளே ஏதாவது இருந்தா செக் மாத்தோ. நம்ம முதல்ல பேசஞ்சர் டிக்கெட் வாங்கணுமே. ஓ, இது திறக்கணுமா? ஓகே, ஆமாண்டா. அதுக்கு சாவி வேணும்ல. சாவிச்சி காசு வேணும்ல. Day 5 லாஸ்ட் டே. ஐயோ, லாஸ்ட் டே வேற ஆயிடுச்சு. அப்ப இதுல போட்டாங்கன்னா வின் பண்ணிடுவான்னு சொல்லு. வின் பண்ணிடுவான்னு சொல்லு. மறக்கையாதானா? ஐயோ ஐயோ ஐயோ, ஏன்டா இப்படி இருக்கு? என்னங்க ஏதோ சத்தம் கேக்குது, போய் பாருங்க. எனக்கு இங்க லைட்டா கிளார் அடிக்குதானால எனக்கு சரியா பார்க்க முடியல. கரெக்டா கிளம்ப தானே வந்தான். இதோ இங்க நிக்கிறான் பாரு. இங்க பாரு. இப்போ புடுறா பாப்பா, முடிஞ்சா புடுறா. கேளவா கிழவன் கீழே வந்துட்டான். ஒரே சூடா சுட்டிட்டு போயிடுறேன்டா. ஆனா நீ போனோம் டே 4ல யார் உன்னை போட்டது? டே 4ல யாருமே போடலடா. அப்புறம் எப்படி செத்த? டே 4ல நான் சாவே இல்லையே. டே 4ல தான் எஸ்கேப் ஆனோம். இதுலடா. ஓ, இதுலையா? கிழமை டொப்புன்னு அடிச்சானே. அதுக்கு முன்னாடி நீ தானடா, நீ திட்டின உடனே எவ்வளோ தைரியம் தான் என்ன திட்டுவ? டேய், ஏய் பைத்தியக்காரா. ஏய் குமுட்டை, தூங்க போறான்டா. இது பார்த்துட்டான் என்னைய தான் பார்த்துட்டான். ஊடு கட்டி அடிக்கிறாங்களே. கிட்ட நிக்க மார்க்கையாதான் கிழமை இங்க நிக்கிறானே. நிக்கிறான். டேய் டேய் பக்கி, டேய் உனக்கு எதுக்குடா அவ்வளவு பெரிய நிக்கி? டேய் இங்க பாரு. இங்க கேட்டிருக்கேனே. எங்கடா போறான்? சரி நான் மேல போயிடலாம். ஓடு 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 ஓடு. அந்த சைடு போறான். இரு வரேன். கீழே போட்டோம். மக்களே, வெங்கட் இதுல உயிரோட இருப்பான்னு நினைக்கிறீங்க? கீழே போட்டோம். ட்ரெயின் எஸ்கேப் அவ்வளவு சீக்கிரம் முடிக்க முடியாது போல இருக்கே. ஓடு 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 ஓடு. சுட போறான். அப்படி தப்பு. ஏ வா கிளவி, உனக்கெல்லாம் வாய்ஸ் கொடுத்து நிற்க முடியாது. என்னங்க சீக்கிரமா போய் பாருங்க, அங்க
என்னம்மா சொன்னேன்? அட காது கேட்காத சவுண்ட் நாயே, கீழே போய் பாருடா, நானே வரேன் அப்படின்னு போடு. ஐயோ தடுத்து அப்பா டேய் செம்ம ஜஸ்ட்ரா. வெங்கட் இன்னொரு மார்க்கே இருப்பான். என்ன இருக்கு? பேன்லாக்கி. ஓகே சி செக்கி. எங்க பாருங்க. என்னங்க என்னை அடிச்சு போட்டான். கேக்கல சத்தமா. என்னங்க என்னை அடிச்சு போட்டான் சத்தமா. போடா. இல்ல சொல்லு வரல. டேய் என்னடா அந்த கிழட்டு பைத்தியம் ஒண்ணு வர மாட்டேங்குது. என்னடா போட்டு போட்டுருக்கானே அவனுக்கு. வந்துதான் தோயேன். இந்த பொண்ணு ஆற சத்த பயமா இருக்கு. மோன சுட்டு போறானே பயமா இருக்கு. நமக்கு சித்தம் தர. டேய். குடுகுடி ஓடி. பேர் சத்தம் வரல. பாடா. அதே பையில அதனால கல்லு போட்டானே. கல்லு. நட்சத்திரம். டேய் கலவா. உன்னை என்ன வேணா தேடுது. பக்கத்துல நம்ம பின்னாடி குறைச்சு நடப்பான் 1 மணி நேரம். வந்தா டேய் நில்றா டேய். இப்போ வா இங்க குண்டிலே. இப்போ வா. தில்லிருந்தா. வாயில பல்லிருந்தா. அதெல்லாம் இல்லையா அவனே. என்ன பாடா சக்கரம் இருக்கு. செப்டிக் டேங்க். ஓ டைலஸ் போடா. வைரஸ் டேங்க். ஐயோ. அடிச்சு போட போறானே அடிச்சு வான்னு சொல்லல. அடிச்சு சொல்லிட்டேன். அடிச்சு போட போறா அப்படினா. ஏதோ நிறைய புறா இருக்குல. என்ன புறா போறானே. என்ன இருக்கும்? கடிச்சிருச்சு. ஒண்ணு அதை மட்டும் பத்த வச்சுட்டோனே. தாத்தா உண்டிகள் இதுல சாரியா. எல்லாம் நம்ம கடிச்சு தானே. ஆக்சிடென்ட் சாவி கடிச்சதா. பெயின் சாவி. கடிச்சு. பெயின் சாவி. அடாவ. கிளவி குருட்டி கிளவி. வாடா. ஏய் கண்ணு தெரியாது இல்ல வா. கிளவி டம்மால். காடி. கரெக்டா பாடி இருக்கேன். சரி இன்னும் 1 நிமிஷத்துல கிளம்ப வந்துருவோம். அப்படியா? பின்ன எவ்வளவு நேரம்டா? அந்த 1 நிமிஷம் ஆயிடுச்சா? இன்னும் 1 நிமிஷம் தான் டைம் இருக்கா? சரி அதுக்குள்ள முடிச்சிடலாம். ஷெட்டுக்குள்ள போயிருக்கோம், அங்க கண்ணா பின்னான்னு தேடி இருக்கோம், இது கிடைச்சிதான் சந்தோஷப்பட்டிருக்கோம். அதுக்கப்புறம் அதை போட்டு அப்புறம் அந்த தலையை வெட்டுறதை போட்டு அமுக்கியிருக்கோம். அதுக்கப்புறம் ட்ரெயின் கீ கிடைச்சிருக்கான்னு டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். சரி போதும் நீ மூடு. கரெக்டாக 1 நிமிஷம் 30 செகண்ட் ஆயிருக்கு. சரி அந்த ஜாடியை தள்ளி விட்டியா? அது என்ன பண்றது? ஜாடி தள்ளி விட்டியா? இரு ஃபர்ஸ்ட் நான் போய் எல்லாம் கடிச்சிச்சா பார்க்குறேன். போக மாட்டேங்க. நான் போய் வந்துட்டேன். ஏய் நானும் பார்த்துனே இருக்கேன், நீ போவே மாட்டேங்கிற. இது மூக்குல சொல்கிறேன். என்னடா தலையாடுதே? செத்து போ. அந்த பையன் ஷாட்கன் வைக்கிறதுக்கான சீக்ரெட் பிளேஸ் வெங்கட் கிடைச்சிச்சு. இந்த இடத்துல எந்த கிழவன் வந்தாலும் எடுக்க முடியாது. ஏன் நம்ம வெங்கட் கிழவனே வந்தாலும் எடுக்க முடியாது. ஆமா அது வேற ஒண்ணு. யார் வந்தாலும் எடுக்க முடியாது அங்க, ஏன்னா சரிக்கு விழுந்துருவான். ஆமா அப்படியே கீழே கிழவன் நிப்பானா. கிழவனை முடிச்சிட்டு போயிடலாமா? ஃப்ரீயா போலாம். கிழவன் வேணா வருவான். கிளவி வரதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். பரவாயில்லையா? பரவாயில்ல. நான் அதுக்குள்ளே கல்லு பொறிக்கணுங்க. காசு கடிச்சிச்சு. கல்லு பொறிக்கியா நீ? நீ தெரு பொறிக்குதானே. நீ ஊர் பொறிக்கியா? நீ உலக பொறிக்குதானே. உலக பொறிக்க டே அப்படி ஒரு பேரே இல்லையாடா. நீ நான் ஊரா போனா நீ அப்படியே மாசு சேட்டன் அப்படின்னு. ஐயோ ஒரு கல் அடிச்சு. ஐயோ 2 கல் தெரியாம அடிச்சேன்டா. ஐயோ கை மட்டும் நாள் தர பார்த்தா இந்த அடிச்சு ஷூட் பத்தன அடிச்சு. என்ன சொன்ன? ஷூட். திரும்ப சொல்லு. ஷூட். ஒரு வாட்டி அதை சிரிச்சுக்கிட்டே சொல்லு. கம்முனரா வாய்க்கலரா. ப்ரோ சாரி ப்ரோ, இந்த ஏரியாவில் மட்டும் சவுண்டு கேட்கல. என்ன பண்ணுறதுனே தெரில. திருப்பி இந்த வீடியோ வேறு எடுக்க முடியாது, அதனால் எங்களை மன்னிச்சிக்கோங்க. ஓகே நம்மளை துரத்துறா.
நாங்களும் ரொம்ப நேரமாக நின்று போடு அப்படி ஜஸ்ட் மிஸ்ஸு. ஐயோ வந்துட்டான் கிளம்ப போடு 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 அவ்வளோதான் போங்கடா. பாரு எடுக்கிறோம் தப்பிக்கிறோம் சொல்லு. எடுக்கிறோம் தப்பிக்கிறோம். எடுக்கிறோம் தப்பிக்கிறோம். ஒன்று சாவி கிடைக்கலையா? என்னடா ட்ரெயின் டிக்கெட்டை காணோம். ட்ரெயின் டிக்கெட் கொடுத்துட்டோம்டா. சாவி நம்மளுக்கு ஒன்றும் கிடைக்கலையா? கிடைக்கலையே. அப்படியா? நான் சாவி கட்சி தான்டா இப்படி வந்தேன். அப்போ இந்த ஏரியாவுக்கே வந்திருக்க மாட்டியா? ஆமாண்டா. நான் சாவி கிடைக்கலையா அப்போ? ஐயோ இப்போ அதை போய் எங்கேருந்து தேடுறோம் போல இருக்கேன். சரி சரி இரு நான் ஒரு கல் பொறிக்கின்னு போகிறேன். மேலே இது அடிக்க போகிறாங்க பொறிக்கிறதுலேயே வேலைக்கு முடிச்சிடும். கல் இப்போ புது கல் விழுந்துச்சு. அந்த காக்காவை தெரியாம சுட்டுட்டான்டா. காக்கா தான் நம்மளுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கு இத்தனை நாளா. நீங்க திருப்பி 10 நிமிஷம் பேக்வர்ட்ஸ் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். மேல இருந்து கீழே விழுந்துச்சு கல். 10 செகண்ட். கிளவி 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 இல்ல யார் தலைய வெட்டினாங்கன்னு சொன்னேன். அது வந்து நீங்க பார்ட் 1ல பாருங்க. எனக்கு தெரிஞ்சிருக்கு. இவன் அட்வர்டைஸ்மென்ட் பண்றானே. அப்ப கிளவன் கிளவன் ஏய் அங்க இன்னும் கிளவன் கிளவன் கிளவன். ஏய் அங்க தான்டா உண்டிகோல் இருக்கு. உண்டிகோல் இங்க தான் இருக்கு. இப்போ தூக்கி போட்டா வேஸ்ட் ஆயிருமே. சரி போடு. ஐயோ மிஸ் பண்ணிட்டேன். சரி விடு, நம்ம அடி வாங்க வேணாம். ஆமா அது பொறுமையாவே எடுப்போம். அப்புறம் லாஸ்ட் மர்கியா இது. வெங்கட் இதுல உயிரோட தப்பிப்பானா? இறுதி வரை பாருங்கள். போடு போ. நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா வெங்கட் உங்களுக்கு ஆளுக்கு 1000 ரூபாய் தருவான். இதெல்லாம் நான் சொல்றேன். சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் போடுங்க. இந்த கேம் பிளே பிடிச்சிருந்தா இந்த மாதிரி கோஸ்ட் ஹாரர் கேம்ஸ் ஏதாவது இருந்தா போட சொல்லுங்க. கமெண்ட் பண்ண சொல்லுங்க. அதான் கமெண்ட் பண்ணுங்க, எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உதவியாக இருக்கும். தலை கட்டம் போ. தலைக்கு போல வேற எங்கேயாச்சும் அடிச்சிருக்கலாமே. பரவாயில்லப்போ. ஷார்ட் கன் எங்க இருந்துச்சு என்ன இருக்குதுல? அப்படி போனோம்னா அந்த மாதிரி இடத்துல. ஆமா ஒரு லிஃப்ட் வைங்கடா. நான் எத்தனை வாட்டி ஓடி வர வேண்டியதா இருக்கு. சொன்னா கேக்குறீங்களா? லிஃப்ட் வச்சா நான் பாடி ஈஸியா போயிட்டு ஈஸியா வருவேன்ல. நம்ம எக்ஸ்ட்ரீம் லெவல்ல அந்த லிஃப்ட் எல்லாம் வேலை செய்யாது. ஆமா அது வேற ஒண்ணு இருக்குல்ல. ஹார்ட் மோட் வேணா ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகே ட்ரை பண்ணி பார்ப்போம். வின் பண்ணிடுவோம் சொல்லல, ட்ரை பண்ணி பார்ப்போம். அதுல எத்தனை நாள் வரும்? அதுலயே 5 days. அப்போ ஓகே தோத்துவோம்.
இப்போ மட்டும் இப்போ நம்ம போய் இது வைப்போமா, இதை போய் வச்சோடனே அங்கே ட்ரெயின் கீ கிடைக்குமா, அப்படியே எடுத்து தப்பிச்சிடுமா. அது எல்லாமே காணவா. ஐயோ நல்லா பிடிச்சது. கேட்டுடா. தொற தொற தொற. என்ன இருக்கும் என்ன இருக்கும் என்ன இருக்கும்? ட்ரெயின் சாவி ட்ரெயின் சாவி. வாய்க்கு சக்கரை போடுங்க சக்கரை போடுங்க சக்கரை போடுங்க வாய்க்கு வாய்க்கு. ஆமா அப்படியே வாய்க்கு அரிசியும் போடுங்க. மைக்கரிசியா? புரியல. என்னது அது சொல்ல மாட்டேன். சரி சரி ஓடு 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 டிக்கெட் ஓடு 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 ஓடு. டிக்கெட் இருக்கு. டிக்கெட் ஏற்கனவே கொடுத்துட்டான் அவகிட்ட. அவன் அதனால தான் கதவை திறந்து விட்டா. ஓடு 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 ஓடு. இதெல்லாம் மூடிட்டு போ. ஓடு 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 ஓடு. எலக்ட்ரிக் ஸ்விட்ச். கிளவி பாய் பாய் கிளவி. ஓடு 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 ஓடு. இதில் ஒரு ட்ரிக் இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக இது போய் வைக்கிறீங்கன்னு வைங்களேன், இதை இப்போ இதை தட்டி விட்டு தான் வைப்பீங்க. இதுக்கு பதில் இந்த சைடு இப்படி வந்து இதை வச்சுட்டு என்னடா டேய் என்னடா இப்படி இப்படி என்ன இதை மட்டும் அழுத்த முடியல. இப்படி அழுத்தி விட்டிங்கன்னா போதும். அப்புறமா வந்துட்டு கதவை சாத்திட்டு எப்படி சாத்தணும்? இதை அழுத்தணுமா? இதை சாத்திட்டு கதவை போத்திட்டு இதையும் சாத்திட்டு ஆமா இதை அழுத்துனா முடிச்சிட்டோம். பாய் கிளவி. கிளவி உன் பொண்ணை பத்திரமா பார்த்துக்கோ. சென்ட்ரினா பாய் டாடா. நான் ஹார்ட் மோட்ல வந்து உங்களை சந்திக்கிறோம். ஏய் மண்டைய பாரு. ஆளும் மண்டையும் மண்டை மேல இருக்கிற கொண்டைய போகுது. அது கொண்டையாடாது. எனக்கு தெரிஞ்சு அது போயிட்டு சேவிங் பண்ணுவாங்க, அதுக்கிட்ட போய் மண்டையை காமிச்சிருக்கோம் போல. சொட்ட சொட்டையா சேவ் பண்ணி வச்சுருக்காங்க. மொட்டை தலையனுக்கு மொட்டையை அடிச்சு விட்டாங்க. ஓகே முடிச்சுக்கலாமா? முடி கரெக்டா இருக்கு. ஓகே நீங்கள் ஒன்றும் லைக் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அவர் மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. அப்புறம் அந்த பெல் ஐக்கானை அழுத்திருங்க. இது உங்கள் டிஹெச் கேமிங் தமிழ். நான் உங்கள் தனுஷ் முரு. அர்ஜுன். பாய் பாய்.